ஹாய் எவ்ரி ஒன். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். பொதுவாக சைனீஸ் ரெசிபீஸுக்கு தான் நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். இப்போ நம்ம இந்தியன் ஃபுட்டுக்கு எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்ப்ரிங் ஆனியனை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்கிற பல்ப் தனியாக, மேலே இருக்கிற லீஃப் தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. அடுத்து ரைஸ் பண்ணுறதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேனை வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றி ஸ்ப்ரிங் ஆனியனில் இருக்கிற அந்த பேபி ஆனியன்ஸ் எல்லாம் ஃபைனாக சாப் பண்ணி ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு, மிளகா பொடி, மல்லிப்பொடி தேவையான அளவு சேர்த்து நல்லா சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒயிட் ஸ்டீம்டு ரைஸ் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டில் தேவையான அளவுக்கு பெப்பரும் நீங்கள் கட் பண்ண அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் லீவ்ஸையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி சுட சுட இறக்குனீங்கன்னா ரொம்ப குயிக்கான இன்ஸ்டண்ட்டான டேஸ்டியான ஒரு எக் ரைஸ் ரெடி ஆயிரும். நார்மலாக பண்ணுற எக் ரைஸை விட இதோட ஃப்ளேவர் டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.